டிடிஎஃப் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவாசக்கியில் கொடுத்த பில்லு. ஸோ வந்து பில்லு எவ்வளோன்னு சொன்னால் நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. அதோட லேபர் சார்ஜ் எவ்வளோன்னு சொன்னால் அதோட ஆச்சரியப்பட்டுருவீங்க. ஸோ வந்து எவ்வளோ ஆச்சு என்ன ஏதுன்னு சொல்கிறீங்க. ஸோ வந்து மொத்தமாக பில் எவ்வளோ ஆச்சுன்னா 8077 rupees 43 ஆயிடுக்குங்க. இதில் இருக்கிறதுலேயே ஃபன்னான விஷயம் என்னன்னா 2 பில்லாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் பில்லு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லேபர் பில்லுங்க. ஸோ வந்து மொத்தமாக 8077 rupees ஆயிடுக்குல்ல. இதில் வந்து லேபர் சார்ஜ் மட்டுமே 4186 rupees அண்ட் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3890 rupees. ஸோ வந்து ஸ்பேர் பார்ட்ஸை விட லேபர் சார்ஜ் அதிகம். ஸோ வந்து இதுதான் எனக்கு வந்து மனசு வலிக்குதுங்க.